அப்படியே எடுங்க. இப்போ நான் டஸ்ட் பண்ணல, அவ்வளோதான் ஆயிருக்கு டஸ்டிங். இவ்வளோ தூரம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆயிருக்குது. மண் வெயிட்டு கம்மியாக தானே பிடிக்கும். அதான் பொடியோட டஸ்ட்டு வந்து 70 kg அப்படியே பிடிக்கும். ஒரு சாக்கு பையை ஒன்று எடுத்து அதில் கொட்டுடுங்க. வா, ஒரு சாக்கு பை ஒன்று கொட்டு. இதில் இந்த ஃபைனல் டஸ்ட்லாம் மேலே போயிருக்காது, இதுக்குள்ளேயே இருந்தது பாருங்க. கொட்டிட்டுனா இது அப்படியே கீழே கொட்டு. பொடி இது எடுத்து ப்ரெஷரில் போட்டு அரைச்சா கூட இவ்வளோ நைஸாக பவுட்ரு தானே தூக்கி கொட்டுங்க. அதை கொட்டும் போது வெளியே திரும்ப முடியல. ஆமாம், இல்லை திரும்ப இங்கேயே படியும். அவ்வளோதான். கொஞ்சம் மறுபடியும் அதை என்ன பண்ணணும் பண்ணிக்கணும், ஜலிக்கணுமா இல்லை அப்படியே கொட்டுறதா? கல்லெல்லாம் இருக்குது. 3 phase ஒயரு, அதனால் வந்து பேட்டரி மாதிரிலாம் இல்லை.